ஹலோ கைஸ், நான் உங்கள் சுரேஷ். வெல்கம் டு சுரேஷ் விலாக்ஸ். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் விலாக் பார்க்க போகிறோம். எங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெலகாமிலிருந்து கரூர் போகிற ட்ரெயின் விலாக் தான் பார்க்க போகிறோம். ட்ராவலிங் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 20 மணி நேரம் வருது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கோங்க. வீடியோட டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லென்த்தாக இருக்காததுனால நான் 3 பார்ட்டாக பிரித்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரும். வெல்கம் டு சுரேஷ் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெலகாம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். நம்மளுக்கான ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிளாட்பாரத்தில் என்ட்ரி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அப்படியே ட்ரெயினில் ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பெலகாம் சிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 வீக் பாய் சொல்லிடலாம். 1 வீக் இருந்துச்சு தான் பெலகாம் வருவேன். லாக் கூட பண்ண முடியல. லோண்டா ஜங்ஷனில் நிற்கிது. இந்த லோண்டா ஜங்ஷன் எப்படி அப்படின்னா லோண்டாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவா இதில் இந்த ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவா ஹலோ கைஸ், வெல்கம் டு சுரேஷ் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெலகாம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி என்ன விலாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் விலாக்குங்க. இங்கேருந்து நம்ம கரூர் போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணி 5 நிமிஷத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பெலகாமோட ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறோம். பெலகாமோட ரயில்வே ஸ்டேஷனோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக நரேந்திர மோடி பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணினார். அப்படியே பெலகாமோட ரயில்வே ஸ்டேஷன் வியூ மட்டும் பார்த்துருக்கேன். இந்த பெலகாம் ரயில்வே ஸ்டேஷனோட உங்களோட பழைய வியூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இதான் பார்த்தீங்கன்னா பழைய ரயில்வே ஸ்டேஷனோட பில்டிங்கு பார்த்துக்குங்க. நம்மளுக்கு ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9 மணி 5 நிமிஷத்துக்கு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதர் டு திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்க்கு டைமிங் பார்த்து அப்படின்னா கரெக்டாக 8:38 ஆச்சு. ரயில்வே ஸ்டேஷன் உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபுல் வியூ எப்படி இருக்குது பார்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போதைக்கு பார்த்திங்கன்னா பெலகாம் ரயில்வே ஸ்டேஷனோட ஃபஸ்ட் பிளாட்பாரத்தில் இருக்கிறோம். நம்மளுக்கு ட்ரெயின் அப்படி பார்த்திங்க அப்படின்னா 2வது பிளாட்பாரத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அப்படி வாங்க 2வது பிளாட்பாரத்துக்கு போயிடும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் பிளாட்பாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
கரெக்டாக பிப்ரவரி 28 நினைக்கிறேனுங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வந்து ஓப்பன் பண்ணினார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளாக வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. ನಿಮಿಷಕ್ಕೆ ಬಂದು ಸೇರುವ ನಿರೀಕ್ಷಿತ ಸಮಯವನ್ನು ಈ ಅನಾನುಕೂಲಕ್ಕಾಗಿ ವಿಷಾದಿಸುತ್ತೇವೆ. நம்ம ட்ரெயின் கரெக்டாக இப்போ எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:05க்கு தானுங்க. இங்கேருந்து கரெக்டாக 915 கிலோமீட்டர் வருது. ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா 20 மணி நேரம் வரும். காலையில் 5 மணி 5:30 ஆட்டத்தான் அங்கே கரூருக்கு என்ட்ரி ஆகும். அது வரைக்கும் நம்ம வீடியோ கண்டினியூ ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெலகாம் டு கரூர். ரொம்ப நாளைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் விளாக திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ ட்ரெயின் விளாக் பிடிச்சிருக்குது அப்படின்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. நம்ம ட்ரெயின் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9 மணி 5 நிமிஷத்துக்கு வரும். ட்ராவல் டைம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 20 மணி நேரம் வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 915 கிலோமீட்டர் டோட்டலாக. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 மணிக்கு காலையில் எடுத்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு ரீச் ஆகும் கரூரில். காட்டுறேன். இந்த ட்ரெயின் எங்கே இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து தாதர் டு திருநெல்வேலி போகுது. நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாதரில் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு 9 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் மறுநாள் காலையில் 9 மணி ஆகுது. நான் பார்த்தீங்கன்னா பெலகாம் ஸ்டேஷன்லேருந்து டிக்கெட் போட்டிருக்கேன். நம்ம எந்த கோச்சில் டிக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீப்பர் கோச் தானுங்க. S2ல் நம்மளோட சீட் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெயின் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க ட்ரெயின் வந்த பின்னாடி உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்மளுக்கான ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிளாட்ஃபார்த்தில் என்ட்ரி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அப்படியே ட்ரெயினில் ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்மளோட ட்ரெயின் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 9:05 ஆகுதுங்களா. இப்போ ஏறி உட்காந்தோம் அப்படின்னா திருப்பி காலையில் 5 மணி வரைக்கும் இதுக்குள்ளே தானுங்க. நமக்கு கோச் நம்பர் பார்த்திங்கன்னா S2, சீட் நம்பர் பார்த்திங்கன்னா 14 upper berth. அங்கே நம்ம இது பார்த்திங்கன்னா பெலகாம் ரயில்வே ஸ்டேஷனோட ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபாரம். நம்ம அங்கே அப்படியே நம்ம சீட்டு போய் பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லோரும் மேலே சீட் தானே நம்ம சீட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பெலகாம்லேருந்து கரெக்டாக கிளம்பிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த லேட்டும் இல்லாமல் கரெக்ட் டயத்துக்கு வந்துருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 9:30 வரும், ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இதுமாதிரி முன்ன பின்ன வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி டைம் பார்த்தீங்க அப்படின்னா கன் மாதிரி வந்துருக்குது. ஒரு டிலே இல்லாமல் கரெக்டான டயத்துக்கு வந்து கரெக்டான டயத்துக்கு எடுத்துருக்காங்க. பெலகாம் சிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 வீக் பாய் சொல்லிடலாம். 1 வீக் இருந்துச்சு தான் பெலகாம் வருவேன். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காற்று செம்ம காற்று அடிக்குது. வ்ளாக் கூட பண்ண முடியல.
செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்குங்களா, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வ்ளாக்கும் பண்ண முடியல. பேசினாலும் சவுண்டுமே சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. இப்போ எந்த ஸ்டேஷனில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ட்ரெயின் ஏறி பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் ஆச்சு. கரெக்டாக மணி 10:06 கரெக்டாக நம்ம பெலகாமில் ஏறி 1 மணி நேரம் ஆச்சு. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் லோண்டா ஜங்ஷனில் நிற்கிது. இந்த லோண்டா ஜங்ஷன் எப்படி அப்படின்னா, லோண்டாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவா இதில் இந்த ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவா போகலாம். ரெண்டாவது இந்த பக்கம் இது இருக்கும், ஸ்டேஷனோட வியூ பார்த்துக்குங்க. நம்ம வந்து ட்ரெயின் இங்கே நிற்கிது. ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா லோண்டா ஜங்ஷனில் இருந்து கிளம்பிருச்சு. இன்னும் அடுத்த ஸ்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்னாவர ஜங்ஷன் வரும். உங்களுக்கு அல்னாவர ஜங்ஷனில் வந்து உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய். நம்ம எந்த ஜங்ஷன் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்னாவர ஜங்ஷனில் இருக்கிறோம். இந்த ஜங்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இது சிம்பிளான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்வார்க்கு போகிற ட்ரெயினுங்க எல்லாமே வந்து இங்கேருந்து பிரிஞ்சு போகும். அதே மாதிரி இப்போ நம்ம பெலகாவி போகிறதுக்கு மும்பை இதுக்கு என்ன ட்ரெயினும் இதிலேருந்து இந்த பக்கமாக பிரிஞ்சிடும். லோண்டா பெலகாவி இந்த வழியாக போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவா போகிறது பார்த்தீங்கன்னா லோண்டா போய் லோண்டாவிலேருந்து இந்த பக்கமாக பிரிஞ்சிடும். ஓகேங்க, ட்ரெயின் மூவ் ஆகுது. நம்ம அப்படியே ட்ரெயின்லேருந்து வ்ளாக் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஷனான தார்வாடு வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேலை நடந்துகிட்டு இருக்குது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் மட்டும்தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கான லைன் எல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. இந்த கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா அல்னாவர ஜங்ஷனில் இருந்து கிராஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஷனானது தார்வாட்டில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வயலாக அடிச்சிருப்பாங்க. இப்போ பூரா பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை காலம் இல்லாதனால வெயில் காலத்தினால பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வேறு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு இதில் மழை காலத்தில் போகிறப்ப கட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக வயலாக அடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அப்படியே பச்சை பசேர்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காஞ்சி போய் இருக்குது மழை இல்லாதனால. இன்னும் ஒரு ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா தார்வாடு சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. பசங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஹோலி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதாவது நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஹோலி, இங்கே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு மறாவது நாள் ஹோலி கொண்டாடுவாங்க. தார்வாடு சிட்டிக்குள்ளே ட்ரெயின் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இங்கேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வீடாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் தார்வாடு ஸ்டேஷனுக்கு அடுத்து என்ன ஸ்டேஷன் அப்படின்னா ஹூப்ளி ஸ்டேஷன்.
ட்ரெயின் பார்த்தீங்க இன்றைக்கி அப்படின்னா கரெக்டான டயத்துக்கு வந்துட்டுருங்க. எல்லா ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் முன்னாடியே வந்துடுது, இல்லைன்னா கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் லேட்டாக வரும். இன்றைக்கி பரவாயில்ல. கரெக்ட் டயத்துக்குள்ளே வந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஹோலி கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தார்வாட் ஸ்டேஷன் என்ட்ரி ஆயிடுச்சு. டைமிங் பார்த்தீங்கன்னா 11:37 ஆகுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உப்ளி ஸ்டேஷனுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 22 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் வரும். இன்றைக்கி நம்ம நேரம் என்னமோ அது இல்லைங்க. ட்ரெயின் கரெக்டான டயத்துக்கு எல்லா ஸ்டேஷனும் வந்துருக்கும். அதே மாதிரி காலையிலே நேராக கரெக்டான டயத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தார்வாட்லேருந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு. என்னடா தார்வாட்டில் எந்த இது வீடியோ காட்டல அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லா ஸ்டேஷனும் இறங்கி வீடியோ பிளாட்ஃபாரத்தை தாங்க காட்டுறோம், வேறு என்னத்தை காட்ட போகிறோம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்ததும் திருப்பி கிளம்புனதும் மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். இப்போ ட்ரெயின் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா தார்வாடு ஸ்டேஷனை விட்டு கிராஸ் ஆகுது. ஓகேங்க, நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு.